ஹாய் ஆல், வெல்கம் டு விஜயமாலா சக்கரவர்த்தி சேனல். இன்றைக்கி டியூஸ்டே. இன்றைக்கி உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றது என்னோடய கிச்சனில் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. கேப்சிகம் போட்டு தான் சாம்பார். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்ராக்சிமேட்லி 100 கிராம்ஸ் பருப்பு. இது 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 விசில் விடணும். என்னோடய பருப்பு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கிறது. ஸோ நான் இதை 5 விசில் விட்டால் தான் கொஞ்சமாவது குழையும். ஸோ அதனால் நான் இந்த பருப்பை 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். பருப்பை ஆன் பண்ணியாச்சு. 5 விசில் வரட்டும். அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலான்னு ஐடியா. அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுதான் டேபிள் ஸ்பூன். இதால் 2 டீஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். அந்த டீஸ்பூனால் 1/2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஜீரகம், அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் தான் இருக்கும் இந்த மிளகு எடுத்திருக்கேன். அதை விட கம்மியாக வெந்தயம். யூஸ்வலி கடுகு போடுறதில்ல, ஆனால் நான் ஒரு தடவை கடுகு போட்டதுக்கப்புறம் எனக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்ததுனால சும்மா இவ்வளோண்டு கடுகு போடுவேன் நான். அதுக்கப்புறமா ஒரு அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு தகுந்தாப்பில் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு சின்ன தேங்காயாக இருந்ததுனால 1/2 மூடி தேங்காயை கீரி எடுத்துன்னு இருக்கேன். இது அத்தனையுமே இதை ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காயை போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ இப்போ வானொலி ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இதை இப்போ ஆன் பண்ணி வறுத்துக்கலாம் எல்லா சாமானையும். வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளியை சாம்பாருக்கு ஊற போட்டுடலாம். நம்ம வானொலி நல்லா சுட்டுன்றுத்து, நல்லா ஆவி பறக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ என்ன பண்ணலாம், இந்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வறுத்துடலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான். ஸோ கொஞ்சம் கைவிடாமல் நீங்கள் அப்படியே வறுத்துட்டே இருந்தீங்கனாக்கா நிமிஷமாக கலரெல்லாம் செவந்து வர ஆரம்பிக்கும். வாசனை நல்லா, வெந்தயத்தோட வாசனை இதெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாக்கா இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டு மிக்சியில் தேங்காயோடு வச்சு அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிக்சியில் இதை போட்டு ஒரு அடி அடிச்சுன்ட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு போடலாம். இல்லைனா தேங்காயெல்லாம் உருண்டையாக அப்படியே சரியாக அரைப்படாமல் நின்றுடும். ஸோ இது ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னாக்க செவக்க ஆரம்பிச்சுடுத்து, வாசனை நல்லா வர ஆரம்பிச்சுடுத்து. இதோட அரைக்கிறச்ச ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தையும் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப வாசனை தூக்கலாம் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் விடுவோம். அது வானொலியோட சூட்லேயே அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி விட்ட கேப்சிகம் சாம்பாருக்கு கேப்சிகம்மை கட் பண்ணிண்டாச்சு. இப்போ கேப்சிகம் ரெடியாக எடுத்து கல்ச்சட்டியில் எண்ணெய் நல்லா சுட ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கூடவே வெந்தயமும் போட்டுடலாம். நான் இந்த அரைச்ச சாமானில் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் இப்போ இது எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. காரணம் என்னென்னா, ரொம்ப பெருங்காய வாசனை வந்துடுறதுனாலும் கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிக்க மாட்டேங்கிறது. ஸோ அதுக்கோசரம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அதை நான் அரைச்சுன்ட்டேன். இதில் வறுக்கிறதுல போட போகிறதில்ல. கடுகு பொரிஞ்ச கையோடு நான் கேப்சிகத்தை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கேப்சிகம் வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா இப்படி நம்ம பரட்டி விட்டுக்கலாம். கேப்சிகம்லாம் ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும். நம்ம சாம்பாருக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்புகள் எல்லாமே காரம் எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில், உங்கள் வீட்டில் எப்படியோ அதுக்கு தகுந்தாப்பில் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். ஸோ இப்போ உப்பு போட்டுட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் உப்போட இது காயில் இறங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதோட புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ நல்லா பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த இதுலேருந்து ஜூஸியாக வாட்டர் கூட வெளியில் வர ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம புளி ஜலத்தை ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி வச்சுட்டுருக்கோம்ல இந்த விழுதை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் கொதி வரட்டும். ஸோ உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு. புளி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதோட அரைச்சி வச்ச விழுதையும் போட்டுடலாம். கொஞ்சம் ஜலம் கலந்து அதை மிக்ஸ் பண்ணி அது கூட போட்டுருவோம். இது கொதி வர நேரத்தில் பருப்பை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கொதி வந்துடுத்துன்னா கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ண வேண்டிதான். அரைச்சி விட்ட கேப்சிகம் சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடும்.
பொடி போட்ட கையோடு பாருங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே அது கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. நம்ம இப்போ பருப்பு ஜலத்தை ஆட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் அளவுகள் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே யூஸ்வலி பண்ணுற சாம்பாரை விட கொஞ்சம் எல்லாம் அளவு கம்மியாக எடுத்தால் ஒன்று ஒன்றா ஆட் ஆகிண்டே வரைச்ச கரெக்டாக இருக்கும். ஸோ தட் இல்லைன்னா ரொம்ப ஊருக்கே சாம்பார் பண்ணுற சைஸ்க்கு வந்துடும் நமக்கு. ஸோ பார்த்து பண்ணுங்கள். இது ஒரு கொதி வந்த கையோடு நம்ம என்ன பண்ணலாம், கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வேளை இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா கரெக்டாகிடும். இப்போ பாருங்கள் நல்லா நுரைச்சி சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ கொத்தமல்லி தழை போட்டோன்னா ஒரு கொதி வரைச்ச அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நான் அரைச்சி விட்ட கேப்சிகம் சாம்பார் இஸ் ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம சாதத்தை வச்சுட்டுலாம். இது 4 சவுண்டு வரட்டும். ஸோ கத்திரிக்காய் போட்டு ஒரு வதக்கலுங்க. தேங்காய் போட்ட வதக்கல் தான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு. இதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாதம் சவுண்டு வந்துடுத்து. இப்போ வந்து கத்திரிக்காயை நான் கட் பண்ணி எடுத்துன்ட்டேன். எண்ணெயை வானலியில் வச்சுருக்கேன். இதுக்கு 1 டீஸ்பூன் எண்ணெய் கூடவே வைக்கணும். காரணம் என்னென்னா எப்பயுமே வதக்கல்னால் கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். ஸோ அதனால் 1 டீஸ்பூன் கூட போட்டிருக்கேன். இதில் ஜஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகா, அவ்வளோதான். அது பொரிஞ்ச கையோட கத்திரிக்காயை அதோட ஆட் பண்ணணும். தாளிக்கிறதெல்லாம் பொரிஞ்செடுத்து நன்னாவே. இப்போ நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயும் ஆட் பண்ணியாச்சு. அலமீன கத்திரிக்காயில் இருக்கிற அந்த ஜலமே போருமா இருக்கும். இதுக்கு மேலே அடிஷ்னலாக தண்ணி எதுவும் விட வேண்டாம். இதை கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்பயே அந்த வத்த மிளகாயோட காரமே இதுக்கு போகும். இதுக்கு மேலே காரம் தேவையில்லை இதுக்கு. இதை நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கழித்து நல்லா வதங்கியிருக்கும். அப்போ தேங்காய் போட்டோன்னா கத்திரிக்காய் வதக்கல் நமக்கு தேங்காய் போட்ட வதக்கல் ரெடி ஆகிடும். ஸோ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுத்து. நான் தேங்காய் பொடி போட்டுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா எலசாக இருந்ததுனால அன்றைக்கி நான் அந்த கிராமத்தில் வாங்கினேன்னு காமிச்சேன் இல்லையா, அதே கத்திரிக்காய் தான். அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா எலசாக இருந்ததுனால சீக்கிரமாகவே நான் நினச்சதுக்கு மேலே 5 நிமிஷம்லாம் இல்லை, ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக சுருங்கி போச்சு. இப்போ தேங்காய் போட்டு கத்திரிக்காய் வதக்கல் ரெடி ஆகிடுத்து. நான் ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் போட்டாச்சு, ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. நேற்றுக்கு நான் ஒசூர் போயிருந்தேன் சாயங்காலம் அக்கா வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போது நமக்கு வெத்தலைப்பாக்கு கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அக்கா வந்து வீட்டிலேருந்து பறித்த வெத்தலைப்பாக்கு வச்சு கொடுத்தா. ஸோ அதை வச்சு நான் அதை வேஸ்ட் பண்ணாமல் ரசம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா அப்பாவும் கொஞ்சம் காஃப் பண்ண ஆரம்பித்தார். சரி ஓகே, சளி இருக்க ஆரம்பிக்குதா என்னன்னு தெரியல. ஸோ அதை போட்டால் பரவாயில்லன்ட்டு மிளகு, ஜீரகம், தனியா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், 2 வத்த மிளகாய் எடுத்துருக்கேன். வேணும்னா பூண்டு போட்டுக்கலாம், வேண்டாம்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த வெத்தலையில் என்ன பண்ணிக்கணுன்னா இந்த காம்பையும் இந்த நுனிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச கையோட இதை பாருங்கள், இந்த வெத்தலை, தனியா, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறமா பூண்டு, வெந்தயம், வத்த மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இதை அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். ஆக்சுவலாக இது அருமையான ஒரு மருந்து. நம்ம வந்து ஜென்ரலாகவே வெத்தலை வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி நம்ம பார்த்திங்கன்னா டெலிவரி டைமில் நமக்கு வந்து வெத்தலைப்பாக்கு கொடுப்பாங்க, காலையிலலாம் எழுப்பி கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா நம்மளுடைய வயிறு ஜெரிமானமாக இருந்தால் தாய்ப்பால் மூலயமா குழந்தைக்கும் வயிறு உப்புசங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு. சப்போஸ் வெத்தலைப்பாக்கு போட்டுக்க பிடிக்கல அப்படின்னாக்க இந்த மாதிரி கூட நம்ம வந்து ரசமாக பண்ணி கொடுத்துடலாம். இன்னொன்று சளி அப்புறமா இருமல்லாம் இருந்தால் கூட
இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் வெத்தலையை. கடுகு கொஞ்சம் பொரிஞ்செடுத்து. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இந்த இதை ஆட் பண்ணியாச்சு. இதோட வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா, ரொம்ப காஃப் இருந்ததுன்னா எங்கள் அம்மா ஒன்று பண்ணுவாங்க. ஒரு 2 மிளகு, ஒரு கல் உப்பு, அப்புறம் வெத்தலைக்குள்ளே மடித்து வாயில் ஒரு ஓரமாக வச்சுக்க சொல்லுவாங்க. அதை கடித்து அந்த ஜூஸை நீங்கள் முழுங்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இரும்பல் வந்து அப்படியே தொடர்ந்து வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இரும்பல் வராமல் இருக்கும். தொண்டைக்கு அவ்வளோ சூதிங்காக இருக்கும். வெத்தலை வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. பாருங்கள், இப்போ கொதி வர ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம இந்த புளிஜலத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் தக்காளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் தக்காளி இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. தக்காளி இல்லாமையும் பண்ணலாம், ஒரு தப்பும் கிடையாது, அடிஷ்னல் தான். ஸோ இன்றைக்கி நான் தக்காளி இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். இது ஒரு கொதி வந்த உடனே இதை நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க இதோடைய இது இன்க்ரீடியன்ஸு. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்ல வெத்தலை வாசனை மணமாக வருது இது. இதையே நீங்கள் வெத்தலையே இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா பொடி பொடியாக கட் பண்ணி கடைசியில் அது அழகாக சீசனிங் போடலாம். ஆரல்ஸ் கொத்தமல்லி போடலாம், ஆரல்ஸ் அப்படியே விட்டுடலாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். ஸோ டேஸ்ட் என்னமோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு கொதி வந்துடுத்துனாக்க வெத்தலை ரசம் ரெடி. சரி, சைட்லலாம் நுரக்கட்ட ஆரம்பிச்செடுத்த ரசம் நான் கொத்தமல்லி தழையை வாசனைக்கு மேலே போட்டுட்டேன். நம்ம இப்போ கொதிக்கிற இந்த நுர வர ஸ்டேஜ்லேயே இதை நம்ம கப்புன்னு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வாசனை அப்படியே மெயின்டைன் ஆகும். இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ வெத்தலை ரசம் ரெடி. ஸோ இன்றைக்கி டியூஸ்டேக்கு உண்டான லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய் தேங்காய் போட்ட வதக்கல், நேற்றுக்கு ஒசூர் அக்கா வீட்டுக்கு போயிருந்தபோது ஃப்ரெஷ்ஷாக பறித்த வெத்தலை ரசம், கேப்சிகம் அரைத்து விட்ட சாம்பார், இது கல்யாணங்கள்லாம் பண்ணுற மாதிரியான ஸ்டைலில் இருக்கும். அதுக்கப்புறமா தயிர் சாதம். ஸோ இதான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. உங்களுக்கெல்லாம் என் சேனல் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ப்ளீஸ் விசிட் மை சேனல். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பை ஆல்.